டேய் மாப்பிள்ளை, கோழி கூறது கூட தெரியாம என்ன பண்ணாடி தூங்கி கிடக்காடா? முன்னாடி எந்திரிச்சிட்டா, வெறும் காப்பி மட்டும் போட்டு கொடுத்துருக்கா, சமைக்கவே இல்லை. வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. நீ வேமா வாடா, இதுக்கு முதல்ல வேலையை முடிச்சுட்டு வருவோம். ஏடி மல்லியா, எந்திரிடி. எந்திரிக்க போறியா? மூஞ்சில தண்ணி வந்து ஊத்துவா. மல்லியா வரியா என்னடி? இவளுக்கு அப்புறம் பிறந்தவ வந்து எந்திரிச்சு தண்ணி பிடிக்க போயிட்டா கொடத்தை தூக்கிக்கிட்டு. ஏன் தூங்க விட மாட்டியா நீ? அடி 10 மணி வரைக்கும் தூங்குவ நீ. உன்னை நான் பாத்துக்கிட்டு இருப்பேன். என்ன பண்ண சொல்லுத? ஏடி எருமை, உன் தங்கச்சி காலையில எந்திரிச்சு பல்லு வலிக்கு டீ குடிச்சிட்டு தண்ணி பிடிக்க போயிட்டாடி. நீ என்னடா இந்த மூஞ்சி கூட கழுவாம வந்திருக்க? போடி வேற வாடி வந்து பாத்துட்டு தொடங்கு வா. ஐயோ, இந்த வீட்ல எனக்கு நிம்மதியே இல்ல. இப்பதான் ஹாஸ்டல் போயினோம், காலேஜ் போனோம் தெரியல. ஆனா புக் எடுத்து படிச்சதில்ல இவ. பண்டாவல எத்தனை மார்க்னு கூட சொல்ல தெரியல. இவளுக்கு காலேஜ் ஒன்னு கேடு. எல்லாம் நம்ம நேரம் என்னத்த சொல்ல. பல காலத்துல ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்கலான்னு பார்த்தா இவ காலேஜ் படிக்க போறாளாம். காலேஜ் யாரு மாரியானக்கா இருக்கு? என்னடி மாறி வேணே போன போட்டிருக்கே? அக்கா, உன் மகளுக்கு ஹாஸ்டல்ல சேர்க்கணும்னு சொன்னீல, காலேஜ் படிக்க. ஆமாடி, அவளை வேற சேர்க்கணும். எங்க போய் சேர்க்கணும்னு தெரியலடி. அக்கா, அதுக்கு தேக்க போன போட்டேன். என் அக்கா மவே இருக்கால்ல, அந்த ராமு, அவனை ஒரு காலேஜ்ல சேர்க்க போறோம். வேணும்டா, அங்கேயே போய் சேர்ப்போமா? ஆம்பளை பையன் படிக்கிற காலேஜ்ல வேணாம்டி, காலம் கட்டி கிடக்கு. பொண்ணுங்க மட்டும் படிக்கிற மாதிரி காலேஜ் இருந்தா சொல்லு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீ எதுக்கும் பயப்படாத. உன் மகளாம் நல்ல தெளிவா இருக்கா, அங்கேயே சேர்த்து விடுவோம்க்கா. போயிட்டு வர ரொம்ப நேரம் ஆகுக்கா. வேணா அங்கேயே ஹாஸ்டல் இருக்கா, அங்கேயே சேர்த்து விட்றீங்களா? தேனி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். நீ சொல்றது சரியாத்தே இருக்கு. சரி, அங்கேயே சேர்த்து விடுவோம் டி. ஏடி ரொம்ப செலவாகுமா? படிக்க தானேக்கா கொடுக்குறீங்க, அதை என்ன இப்படி கணக்கு பாக்குறீங்க நீங்க? அப்படி இல்லடி, நம்ம வீட்டு சூழ்நிலை இருக்குல்ல, அதை வச்சுதான் கேக்குறேன். எல்லாம் பாத்துக்கலாம்க்கா. நீ தெம்ப சேர்த்து மட்டும் விடு.